Hi friends, welcome to my channel Fuji's World. சென்னையில் ஆஃப்டர்நூன் டைமில் ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் வாங்கணும்னா நம்ம காஷ்மீருக்கு தான் வரணும். ஃபிஷ் வாங்க காஷ்மீருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச இந்த ஃபிஷ்ஷை ஏலத்தில் விட்டுட்டுருக்காங்க. 1.5 kg சைஸில் ஒரு தேங்காய் பாறை மீனை 800 rupeesக்கு ஏலத்தில் வாங்கணும். வாங்கின ஃபிஷ்ஷை அங்கேயே கட் பண்ண கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் ஃப்ரை பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். அம்மா கிட்ட ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ண கொடுத்தாச்சு. அம்மாவும் ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஃபிஷ்ஷுக்கு போட வேண்டியது எல்லா மசாலாவும் போட்டு 1 hour ஊற வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டேஸ்டான ஃபிஷ் ஃப்ரை ரெடி.